Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ராம்ராஜோட gift unboxing வீடியோ தான் பார்க்க போறோம். அது சவுண்ட் எஃபெக்ட்டோட வாங்க பார்க்கலாம். RAMRAJ brand king to king தான். இது வந்து நீங்க உங்க friends and familyக்கு நீங்க gift பண்ணலாம். இதில் வந்து என்னென்ன இருக்குது, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இல்லையான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சவுண்ட் எஃபெக்டோட இதோட ரேட் என்னென்னா 860 சம்திங் தான் இருந்தது. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோடனே வந்து ஒரு வேட்டி இருந்தது, ஒரு காட்டன் வேட்டி தான். இது ராம்ராஜ் பிராண்டு தான். அப்புறமே வந்து ஒரு கிளாத் மாதிரி இருந்தது, நம்ம சைஸ் வச்சு சட்டை தைச்சிக்கலாம். அது மாதிரி நல்ல ஒரு சாஃப்டாக இருந்தது. பியோர் ஒயிட்டில் இருந்தது. அந்த ராம்ராஜ் பிராண்டோட அந்த சீல் கூட இருந்தது. இப்போ நீங்கள் அதை தான் பார்க்குறீங்க. இப்போ வந்து நம்ம அதில் எது எப்படி இருந்ததோ அது மாதிரியே மடித்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஏதாவது ஃபங்க்ஷன்னா இன்வைட் பண்ணுறதுக்கோ இல்லை ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கோ நீங்கள் இது மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக ஒரு ஷர்ட் வேஸ்ட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் மாடலில் கொடுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ வந்து இது மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம் உள்ள. இந்த வீடியோ அவ்வளோதான். இது சவுண்ட் எஃபெக்டோடு பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து வரலைனாலும் கண்டிப்பாக வரும். எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். நம்ம சேனலில் பார்க்குற நீங்கள் நம்ம சேனல் எப்படி வீடியோ நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க.